மாண்புமிகு திரு ஆ. விஜய் தமிழன் பார்த்திபன், சேலம் தெற்கு. எங்கள் கழக தலைவர் அவர்களின் ஆசையோடு சட்டமன்ற பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற திரு ஆ. விஜய் தமிழன் பார்த்திபன் என்னும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்று இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலை நிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்று கடவுளுடைய உறுதி கூறுகிறேன். வாழ்க கழக தலைவர், வளர்க தமிழ்.